வெல்கம் டு கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ. இன்னைக்கு நம்ம இட்லிக்கு வெள்ளை தக்காளி குருமா தான் பண்ண போறோம். அதுவும் யாரோட ஹெல்ப்புமே இல்லாம தனியால நின்று பண்ண போறோம். யாரும் பயப்பட வேணாம், கரெக்டா வந்துருச்சு. அதுக்கு ஒரு பாத்திரத்துல எண்ணெய் ஊத்தி பட்டை லவங்கம் சோம்புலாம் போட்டு வெடிக்க விட்டதுக்கு அப்புறம் பச்சை மிளகா வெங்காயத்தையும் சேர்த்து உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம தக்காளியையும் சேர்த்து வதக்கி விட்டதுக்கு அப்புறம் நம்ம மல்லித்தூளை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சு எடுத்து நம்ம ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வதக்கல் வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதா. ஒரு பாத்திரத்துல எண்ணெய் ஊத்தி பட்டை லவங்கம் சோம்புலாம் போட்டு நல்லா வெடிச்சதுக்கு அப்புறம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதுக்கு அப்புறம் பொடியாக நறுக்கி வச்சிருக்க தக்காளியை போட்டு வதக்கி விட்டுக்கலாம். அதையும் வதக்கி விட்டதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை சேர்த்து குழம்ப கூட்டி விட்டுற வேண்டியதாக. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் லைட்டாக கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். இதில் மிளகாத்தூளே ஆட் பண்ண வேணாம், ஏன்னா இது வெள்ளை குருமா. இட்லியில் தான் குழம்பு இருக்கணுமா? இல்லை குழம்புல தான் இட்லி இருக்கணும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து சாப்பிட்டாச்சு.